எப்படி இருக்கு வாத்தி? வாத்தி படம் காலையில் 8 மணி ஷோ பார்த்தேன். ஒரு 6 மாதமாக எதிர்பார்த்து நம்ம போனோம். உள்ளே போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு அப்படியே சாட்டை படத்தை பண்ணி வச்சுருக்கிறாங்க. சமுத்திரகனி சார் படம், அதில் வந்து நல்ல கேரக்டர் பண்ணியிருந்தார் சமுத்திரகனி சார். இதை பொறுத்த அளவுக்கு வில்லனாக பண்ணியிருக்கிறார். வில்லன் பார்த்தீங்கன்னா தனுஷ் சாருக்கும் சமுத்திரகனி ஃபைட்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே டைலாக் மூலமாக கொண்டு போகிறாங்க. நம்ப முடியாத சீன் வந்து நிறைய இருக்குது. மைனஸ் ப்ளஸ் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரே மைனஸ் தான் தம்பி, ப்ளஸ் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் வாத்தி வேஸ்ட் என்னையை பொறுத்தளவு. ஏன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது இல்லை, ஆடியோ லான்ச்லாம் வச்சு ஒரு பயங்கர ஹைப் கொடுத்தாங்க. இல்லை அப்படி தான், அந்த அளவுக்கு அந்த பில்டப்புக்கு தக்கன படத்தில் ஒன்றும் இல்லை தம்பி. ஏன்னா வித்தியாசமான கதை இல்லை. இப்போ ஓப்பனிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா, இதை தாங்க உங்களுக்கு கிளைமேக்ஸ் வரப்போகுது. அடுத்த இது டக் இதெல்லாம் வந்து இன்ட்ரோலுக்கு முன்னாலே முடிச்சுட்டு வேறு பாயிண்ட்டுக்கு அப்படியே போயிருக்கணும். இவங்களாம் வளர்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஒரு ஸ்பீடு இல்லை. ஒரு அவார்டு படத்தோடு மோசமாக இருக்குது. ஒரே கால ஓப்பனிங்கில் இருந்து கிளைமேக்ஸ் வர அதுக்கு ஸ்கூலு ஒரே அட்வைஸ்லாம் இப்போ யார் கேட்குறா? அவர் ரசிகருக்கு தான் உட்காந்து கை தட்டுறாங்க, வைக்கிறாங்க. கடுப்பாக இருக்குது அவர் தட்டும்போது. எதுக்காண்டி தட்டுறாங்கன்னே தெரில, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன். ஸோ ஓப்பனிங் ஷோ எல்லா ஷோ அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் அப்படி போகும், நாளில் இருந்து தான் தெரியும். மொத்தத்தில் இந்த படம் பார்க்காமல் இருக்குது நல்லது. தெலுங்கு டைரக்டர் வெங்கி அச்சூரி தெலுங்கு அதுக்கு தான் இல்லை, தெலுங்கு சாயெல்லாம் ஒன்றும் இல்லை. தெலுங்கு ஏன் போகிறாங்கன்னே தெரில. இங்கே வந்து டேரக்டர் யூனியனில் அவ்வளோ கதை வச்சுட்டு டேரக்டர் உட்காந்துருக்குறாங்க. இன்னும் பண்ணி தெலுங்கு டேரக்டர் அவங்கள வாழ வைக்க தெலுங்குலாம் இருக்காங்களா? ஆர்டிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெலுங்கு ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெலுங்கு. அப்போ ஹீரோ நீங்கள் எங்கே வாழ வைக்கலாமா? ஏன் அங்கே போய் கழிச்சிட்டு விஜயசாரா அது கூட எல்லாரும் இப்போ அங்கே தான் ஓடி போய் ஒரு டேரக்டராக கூட்டு வராங்க. இப்படி அவங்கள காப்பாற்றுறதுக்கு அங்கே ஆள் இருக்கிறாங்க. நீங்கள் தெலுங்கில் படம் எடுக்கணும்னா இங்கே உள்ள டேரக்டர் டெக்னீஷியனை கூட்டு போய் தெலுங்கில் எடுங்க. அங்கே கொண்டு போய் ஒரு ஆளை இங்கே கொண்டு வாய்ப்பு கொடுத்து, இது வந்து ரசிகர்கள் சார்பாக நான் இதை கொஞ்சம் வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கல வாத்தியில்? மொத்தத்தில் பிடிக்கல சார். ஒரு சீன் 2 சீன் சொல்லலாம், அப்படிலாம் சொல்ல முடியல சார். மொத்தத்தில் நம்ப முடியாத சீன் நிறைய இருக்குது. கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, நல்லா அரைச்சமாகவே தான் அரைச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூல், அது ஓப்பனிங்கில் இருந்து அப்படி தான் இருக்குது. அதாவது 90லேருந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. வித்தியாசமாக என்ன சொல்ல வராங்க? அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ பெரிய பேனரு. அப்போ நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது சொல்லணும்ல ஆடியன்ஸுக்கு. அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தீங்கன்னா. இப்போ எஜுகேஷன் பற்றி பேசும்போது கண்டிப்பாக பாலிடிக்ஸ் பேசியிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு பேசல? பாலிடிக்ஸ் அவ்வளோ வரல, அது வரல. எல்லாம் மறைமுகமாக தான், டைலாக் மூலியமாக தான் வருது, உள்ளே கொண்டு வரல. ஒன்லி இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா, இதுதான் கண்டக்ட். என்ன சொல்ல வராங்க? இதுதான் சொல்ல வராங்க. அது இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அந்த பசங்க வந்து விளையாண்டுக்கு போகிறாங்க, வைக்கிறாங்க. நிறைய படத்தில் பார்த்தாச்சு. வித்தியாசமாக எதுவுமே இல்லை தம்பி. வாத்தியை பொறுத்த அளவுக்கு வேஸ்ட், பார்க்காம இருக்குது நல்லது. டீம் என்ன சொல்ல விரும்புறீங்க? டீமு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துங்க. தயவு செய்து சொல்ல, தனுஷாரை சேர்க்கலை, ப்ரொடியூசரை சேர்க்கலை. அந்த டேரக்டர், அவங்கள அசிஸ்டண்ட்டு, அவங்க டேரக்டர் அசிஸ்டண்ட்டு தான் நான் சொல்ல வரேன். டெக்னீஷியன்லாம் அடுத்தடுத்த படம் கிட்ட கொடுத்துட்டு இருப்பாங்க. மொத்தத்தில் அந்த டீமுக்கு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நீ அடுத்த படம் பண்ணாதீங்க தயவு செய்து. ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்காதீங்க. உங்கள் டேலண்ட் அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் புதுசாக ஒன்றும் சொல்லலை, அப்படியே சாட்டே தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. தனுஷோட நடிப்பு இல்லை சார், அது நிறைய படத்தில் நம்ம பார்த்தாச்சு. சரியான ஆக்டிங்லாம் நம்ம நிறைய படத்தில் பண்ணியிருக்காரு. அதை வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஜிவியோடைய மியூசிக் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஜிவி பிரகாஷில் ஒன்றுமே இல்லை. சாங்கு புரிய மாட்டேங்க, ஆர்ஆர் புரிய மாட்டேங்க. உண்மையிலேயே இது ஜிவி பண்ணல, அவருடைய அசிஸ்டண்ட் யாராவது பண்ணியிருப்பாங்க தடுப்பில். அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. மொத்தத்தில் வாத்தி வேஸ்ட்டு. சரி, நம்ம இதுக்கு டீயா பக்காடி தான் தம்பி, பக்காடி தான். வழி இல்லை. ஒரு 4-5 நாள் இதிலேருந்து மீண்டு வரணும்னா டெய்லி ஒரு ஃபுல் அடித்தா தான் வேலைக்கு ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. வெளியே போகும்போது ஒரு நல்ல திருப்தியான சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கா? வேறு குளத்துக்குள்ளே கேவலமாக இருக்குது. கதை இல்லை தம்பி, அதுதான் பெரிய ஒரு மேட்ரு. ஏன்னா அரைச்சமாக தான் அரைச்சிருக்கிறாங்க. வித்தியாசமான அதாவது அடுத்த சீன் அடுத்து அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் இன்ட்ரோலுக்கு முன்னாலே முடிச்சிருக்கணுங்க. ஃபுல்லாக அந்த படம் ஃபுல்லாக 2.5 ஹவர் வேஸ்ட்டு தம்பி. மொத்தத்தில் வந்து ஃபுல்லாக அந்த ஒரு அரைச்ச மாதிரி இந்த சின்ன கண்டென்ட்டை வச்சு அப்படியே கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதனால் பக்காடி தான் ஒரு 4-5 நாள். கடைசியாக ஒரே கேள்வி, திருச்சிட்ட படம் மாதிரி இது ஒரு பெரிய ஹிட் ஆகுமா? அது சைலண்டாக வந்து ஒரு ஹிட் கொடுத்தது அந்த படம். இல்லை, அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை. அது வந்து லவ் நண்பர்கள் விதி அப்படி போயிடுச்சு. இது வந்து கல்வி மூலியமாக போகுது. அது வேறு கண்டென்ட்டு, அது ஹிட் ஆகிருக்குது. இது ஹிட் ஆனாலுமே ஒன்றும் இல்லை. அவர் ரசிகரை பொறுத்தளவு வேறு பணம் இல்லைன்னா ஓடும். இப்போ இன்றைக்கி இந்த படம் அது என்ன டாடாவா, அது ஓடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நான் போய் பார்த்தேன். அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அதையும் நான் கழுவி ஊற்றினோம். அது நான் ஓப்பனிங் நான் பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் யூடியூப்கார் தான் வீட்டுக்கு போய் டிக்கெட்லாம் போட்டு கட்டினேன். அது வேஸ்ட்டு தான். அது என்ன ஒரு லோட் ஆக்குறாரு, அப்புறம் அவங்க கம்பெனிக்கே வேலைக்கு போகிறாங்க. சரி, நம்ம எங்கேயோ போகிறோம். வாத்தியை பொறுத்த அளவுக்கு வேஸ்ட்டு, பார்க்காம இருக்குது நல்லது.